நல்ல நேரம் முடியறதுக்கு முன்னாடி கரண்ட் வந்தா நல்லா இருக்கும். பாட்டி, நாம ஏன் தைப்பொங்கல் கொண்டாடுறோம்? விவசாயி, சூரியன், மழை, நிலம் எல்லோருக்கும் நன்றி செலுத்த மகன். இயற்கைக்கும் விவசாயிக்கும் மட்டும் தானா? இரவு பகல் பார்க்காம நமக்காக உழைக்கிற எல்லாருக்காகவும் தான். அடடே, கரண்ட் வந்துட்டு. அப்போ நமக்கு உதவுற எல்லாருக்குமா? ஆமா மகன். மகன், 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 எங்க போயிட்டது இந்த பிள்ளை? கதவு திறந்து கிடக்கு. எங்க போயிட்டு? காணலையே. ඔයාලගේ පුතා එන්න කියලා කිව්වා. நமக்கு வெளிச்சம் தர்றவங்களுக்கும் நன்றி சொல்லணுதானே அப்பா? பேரன்பின் அரவணைப்பினால் நம் இதயங்கள் ஒன்றிணையட்டும். செலான் வங்கி, அன்புடன் அரவணைக்கும் வங்கி.